Welcome to all. First standard, look and say. Raindrop. R-A-I-N-D-R-O-P. Raindrop. Raindrop. Umbrella. Umbrella. U-M-B-R-E-L-L-A. Umbrella. Umbrella. Raincoat. Raincoat. R-A-I-N-C-O-A-T. Raincoat. Paperboat. Paperboat. P-A-P-E-R. Paper. B-O-A-T. Boat. Paperboat. Paperboat. Boots. Boots. B-O-O-T-S. Boots. Boots. Snail. Snail. S-N-A-I-L. Snail. Snail. Thunder. Thunder. T-H-U-N-D-E-R. Thunder. Thunder. Lightning. Lightning. L-I-G-H-T-N-I-N-G. Lightning. Lightning. Wind. Wind. W-I-N-D. Wind. Wind. Stream. Stream. S-T-R-E-A-M. Stream. Stream. Pebbles. Pebbles. P-E-B-B-L-E-S. Pebbles. Pebbles. Dragonfly. D-R-A-G-O-N-F-L-Y. Dragonfly. Dragonfly. Peddle. Peddle. P-U-D-D-L-E. Peddle. Peddle. Splash. Splash. S-P-L-A-S-H. Splash. Splash. Frog. Frog. F-R-O-G. Frog. Frog. என்ன பசங்களா, இந்த லுக் அண்ட் சேல கொடுத்துருக்கிற வேர்ட்ஸ் எல்லாம் நாம் ஸ்ட்ராங்காக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு கதை மாதிரி சொல்லலாமா? கனியும் அருணும் ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு முன்னாடி ரொம்ப ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. ரெயின் ட்ராப் ஃபஸ்ட்டு மெதுவாக வந்துச்சு, அப்புறம் வேகமாக வர ஆரம்பிச்சிடுச்சு. கனியையும் அருணையும் அவங்க அப்பா வீட்டுக்குள்ளே போக சொன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு பேப்பர் போட்டு விடணும்னு ரொம்ப ஆசை. அதை தன்னோட அப்பா கிட்ட சொன்னாங்க. அதுக்கு அவங்க அப்பா ஓகே சொன்னாங்க. ஓகே சொன்னதோடு மட்டும் இல்லாமல் பசங்களுக்காக பேப்பர் போட்டு செஞ்சு கொடுத்தாங்க. தன்னோட பசங்க நனையாமல் இருக்கணும்னு அந்த குழந்தைகளுக்கு அம்பர்லா பிடிச்சிக்கிட்டாங்க. அப்புறம் அவங்களும் நனையக்கூடாதுன்னு ரெயின் கோட் போட்டுக்கிட்டாங்க.
இப்போ பசங்களும் நனையாம அவங்க அப்பாவும் நனையாம என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்களேன், அந்த பசங்க மழையில் நனையாம அழகாக பேப்பர் போட்டு செஞ்சு சந்தோஷமாக விளையாடுறாங்க. இந்த பக்கம் பாருங்களேன், அவங்க அப்பா தன்னோட கால் சேராகக்கூடாதுன்னு பூட்ஸ் போட்டிருக்காங்க. அருணும் கனியும் பேப்பர் போட் செஞ்சு விடுறத ஜாலியாக பக்கத்தில் இருந்து ஸ்னெயில் பார்க்குறாங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி அவங்க ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கிறப்ப திடீர்னு என்ன தெரியுமா நடந்துச்சு? கண்களை கூசுற மாதிரி லைட்னிங் மின்னல் அடிச்சுது. காதுகள் ரெண்டும் அப்படி கொயின்னு சத்தம் கேட்குற மாதிரி தண்டர் இடியும் வந்துச்சு. அப்புறம் வேகமாக காற்று விண்ட் வீச ஆரம்பிச்சுது. உடனே அவங்க அப்பா அவங்க பசங்களை வீட்டுக்குள்ளே போக சொல்லிட்டாங்க. அந்த பசங்க ரொம்ப பயப்பட்டாங்க. ரொம்ப நேரமாக தண்டர் லைட்னிங் விண்ட் அப்படின்னு வானிலையே ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்தது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு மழை நின்ன பிறகு அருணும் கனியும் வெளியில வந்து பார்த்தாங்க. ரொம்ப அமைதியா இருந்த இயற்கையை பார்த்து அவங்க ரொம்ப ரசிச்சாங்க. அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு சிறிய ஸ்ட்ரீம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் இந்த ஸ்ட்ரீமுக்கு மேல நிறைய பெபிள்ஸ் இருந்துச்சு. அதையெல்லாம் அவங்க கையில் எடுத்து பொறுக்கி விளையாண்டாங்க. அப்புறம் நிறைய டிராகன்ஃப்ளை பறந்தது. அவங்க அதை பிடிக்கணும்னு முயற்சி பண்ணாங்க. ஆனால் அவங்களால பிடிக்க முடியல. அப்புறம் அவங்க வீட்டுக்கு வெளியில கொஞ்சமாக தண்ணி இருந்த பட்டில் இருந்துச்சு. அந்த தண்ணியில் அவங்க 2 பேரும் குதிச்சு ஸ்பிளாஷ் பண்ணாங்க. அருணும் கனியும் ஹாப்பியாக இருந்ததை பார்த்த ஃப்ராக் அவங்களும் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.